ஹாய் காய்ஸ், வெல்கம் டு வணக்கம் துபாய் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துபாயில் நடந்த ஹெலி ஷோ பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ ஹெலி ஷோவோட ஃபஸ்ட் டே நம்ம போயிருந்தோம். ஸோ ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெலிகாப்டர்ஸோட ஸ்பேர் பார்ட்ஸ் சேல் பண்ணுற கம்பெனிஸ், அதே மாதிரி யூஏஇயில் உள்ள சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டி அண்டு துபாய் சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டி, அப்புறம் வந்து நேஷ்னல் கார்ட்ஸ் அண்டு துபாய் போலீஸ். ஸோ இந்த மாதிரியான அத்தாரிட்டிஸ் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஹெலிகாப்டர் சர்வீஸ் கொடுக்குற கம்பெனிஸ் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. ட்ரோன்ஸ் கம்பெனிஸும் நிறைய கலந்துக்கிட்டாங்க. ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். நான் இன்னும் ஒரு சில முக்கியமான தகவல்கள்லாம் அதில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹெலி ஷோ பார்த்திங்க அப்படின்னா வருஷம் வந்து துபாயில் வந்து அக்டோபர் அண்ட் நவம்பர் மந்தில் வந்து நடக்கும். இப்போ இந்த வருஷமும் அதே மாதிரி இந்த ஹெலி ஷோ வந்து கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துபாய் மரீனாவில் இருக்க ஸ்கைடைவ் துபாயில் தான் வந்து இந்த ஷோ அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ பாஸ் எல்லாம் வந்து ஃப்ரீ தான். ஸோ நம்ம வந்து விசிட்டர் பாஸில் உள்ளே போயிருந்தோம். நம்ம கரெக்டாக வந்து 10 மணி டு 5 மணி தான் வந்து ஷோவோட டைம். ஷோ ஸ்டார்ட் பண்ணதுமே நம்ம உள்ளே போயாச்சு. கரெக்டாக 10 மணிக்கு உள்ளே என்ட்ரானோம். உள்ளே என்ட்ரானதுமே பார்த்தேன் அப்படின்னா, முதல் வச்சுருந்த கேபின் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாவிலேருந்து ஒரு அன்மேன் ட்ரோன்ஸ் ப்ராடக்ட் பண்ணுற ஒரு கம்பெனி தான் வந்து அவங்களுடைய 2 ட்ரோன்ஸை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்திங்க அப்படின்னா ட்ரோனோட மேனுவல் வச்சுருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படித்து பார்த்தோம். ஆக்சுவலி இந்த 2 ட்ரோன்ஸும் வந்து என்னதான பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரோன் வந்து லைக் காட்டு தீ அணைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு ட்ரோன். அதே மாதிரி வந்து மிஷல்ஸும் வந்து லான்ச் பண்ணலாம். ஸோ மிலிட்ரியில் யூஸ் பண்ணுற ஒரு ட்ரோனை வந்து இவங்க டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம அடுத்தபடியாக நெக்ஸ்ட் கவுண்டருக்கு வந்து நம்ம போயிருந்தோம். நெக்ஸ்ட் கவுண்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஏயோட நேஷ்னல் கார்ட்ஸ், அதாவது யூஏயோடைய நேஷ்னல் கார்ட்ஸ் கமாண்ட் அண்ட் நேஷ்னல் சர்ச் அண்ட் ரெஸ்கியூ, இந்த டிபார்ட்மெண்ட்டோட ஹெலிகாப்டர்ஸ் வந்து நமக்கு ஷோ பண்ணியிருந்தாங்க. இவங்க பார்த்திங்க அப்படின்னா பேரிடர் மேலாண்மை மீட்பு குழு, நம்ம இந்தியாவில் சொல்லுவாங்கள்ல. ஸோ ஏதாவது வெள்ளம், புயல் அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் வந்து இவங்க தான் வந்து மக்களை வந்து மீட்டு காப்பாற்றுறோம். ஸோ அதே மாதிரி யுஏஇலையும் வந்து ஒரு டீம் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து இந்த நேஷ்னல் கார்ட்ஸ். எக்ஸாம்பிள் வந்து கடலில் யாராவது தவறி விழுந்துட்டாங்க, ஸோ அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறது. ஸோ ஹைரைஸ் பில்டிங்கில் ஏதாவது தீயில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா, ஸோ இவங்க தான் வந்து மக்களை வந்து ரெஸ்கியூ பண்ணுற டீம். ஸோ அவங்களுடைய ஹெலிகாப்டர்ஸ் வந்து நமக்கு டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன மாதிரியானலாம் வந்து எப்படிலாம் ரெஸ்கியூ பண்ணுவாங்க, ஸோ என்ன மாதிரியான சர்வீசஸ் எல்லாம் கொடுப்பாங்க, ஸோ அப்படிங்கிறதெல்லாம் அவங்க நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த மாடல் ஹெலிகாப்டர்ஸ் வந்து என்ன மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெல் கம்பெனியோட 412 மாடல் தான் இந்த ஹெலிகாப்டர்ஸ். ஸோ இதெல்லாம் என்ன மாதிரியான வேலைகளுக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த டீமில் இருக்க ஹெலிகாப்டர்ஸ் பைலட்ஸ் அண்ட் ஹெலிகாப்டர் இன்ஜினியர்ஸ் அண்ட் அந்த ரெஸ்கியூ டீமில் இருக்கிற டாக்டர்ஸ் அண்ட் நர்ஸ், ஸோ இவங்கெல்லாம் வந்து நமக்கு அந்த எப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாங்க. இன்கேஸ் வந்து ஒரு இன்ஜூர் ஆன பர்சனை வந்து எப்படிலாம் வந்து ரெஸ்கியூ பண்ணுவோம், ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான ஃபஸ்ட் எய்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்கள எங்கே வந்து எந்த ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கொண்டு போவாங்க, ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ ஏதாவது இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துருச்சு அப்படின்னா எப்படி உங்களுக்கு வந்து கால் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒரு சில ஃப்ரீ கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ப்ரொவைட் பண்ணாங்க. அப்படியே நம்ம வந்து அடுத்த கவுண்டருக்கு மூவ் ஆனோம். நெக்ஸ்ட் கவுண்டர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம துபாய் சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டிஸோட கவுண்டர்ஸ் வந்து இருந்தது. இந்த சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டிஸ் வந்து துபாயோடது. ஸோ இப்போ ஜென்ரல் ஏவியேஷன் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு யுஏக்கு மொத்தமாக ஒரு மினிஸ்ட்ரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு கீழே வந்து துபாயோடைய ஏவியேஷன் அத்தாரிட்டி. ஸோ இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இந்த துபாய் ஏர்ஸ்பேஸில் பறக்கிற எல்லா விமானங்களுக்கும் சரி, அன்மேன்டு ட்ரோன்களுக்கும் சரி, இவங்கக்கிட்ட தான் வந்து பெர்மிட் வந்து வாங்கணும். ஸோ லேண்டிங் பெர்மிட்டாக இருக்கட்டும், ஃப்ளைங் பெர்மிட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இவங்கக்கிட்ட தான் வந்து நம்ம அப்ளை பண்ணி வாங்கணும்.
ஸோ அதோட சர்வீசஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த ஆர்சி பிளைன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம விளையாடுற பிளைன்ஸ், இந்த ஆர்சி பிளைன்ஸுக்குமே வந்து நம்ம பறக்க விடணும் அப்படின்னு சொன்னால் இவங்கக்கிட்ட வந்து நம்ம பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆர்சி பிளைனாக இருக்கட்டும், நம்ம வீடியோ ஷூட் பண்ணுற ட்ரோன்ஸாக இருக்கட்டும், இந்த ட்ரோன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஃப்ளைங் பெர்மிட் வந்து இவங்ககிட்ட கண்டிப்பாக வாங்கணும். இன்கேஸ் வந்து நம்ம இவங்ககிட்ட பெர்மிட் வாங்காமல் நம்ம வந்து அந்த ட்ரோனை வந்து நம்ம இது பண்ணோம், பறக்க விட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து மானிட்டரிங் ஆல்வேஸ் வந்து இந்த துபாய் ஏர்ஸ்பேஸில் பறக்கிற எல்லா ட்ரோன்ஸும் அண்டு ஃப்ளைட்ஸும் வந்து இவங்களுக்கு வந்து மானிட்டர் ஆகும். இன்கேஸ் வந்து அவங்க வந்து நம்மளை கேப்சர் பண்ணாங்க அப்படின்னா வந்து நமக்கு தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான சர்வீசஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வெப்சைட்லேயே இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு கிளியராக வந்து நமக்கு பொறுமையாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த துபாய் ஏவியேஷன் அத்தாரிட்டியோட கவுண்டர். நெக்ஸ்ட் அப்படியே என்ன கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம துபாய் போலீஸோட ஒரு கவுண்டர் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நமக்கு எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஒரு ட்ரோன் அசம்பிள், இந்த பாக்ஸ் வந்து சிட்டியோட எல்லா இடத்துலையும் வந்து இதை வந்து ப்ளேஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ இதோட ஒர்க் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாக்ஸ்குள்ளே வந்து இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ட்ரோன்ஸ் என்ன செய்யும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஏதாவது ஒரு இடத்துல டிராஃபிக் ஆகுது, இல்லை ரோடு ஆக்சிடெண்ட் ஆகுது, இல்லை ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து அந்த இடத்துக்கு போய் சர்வேலன்ஸ் பண்ணும், மானிட்டர் பண்ணும். ஒவ்வொரு விதமான டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு, எக்ஸாம்பிள் சிஐடி டிபார்ட்மெண்ட் அண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட், போலீஸ்லேயே நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக வந்து இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டட். அப்போ நான் அந்த பாக்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ்குள்ளேயே வந்து பேட்ரிஸ் அண்டு சார்ஜபிள் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டடாகவே வந்து அது பண்ணிக்கும். பேட்டரியும் வந்து அதுவாகவே மாற்றி இது பண்ணிக்கும். அதுக்கு ரொபாட்டிக் வந்து இருக்குது அப்படின்னு வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி டைப் ஆஃப் ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து அங்கே காட்சிக்கு வச்சுருந்தாங்க. ஸோ இதை ஒவ்வொரு ட்ரோன்ஸும் வந்து என்ன மாதிரியான டைப்பு, எந்தெந்த ஒர்க்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க ஸோ அப்படின்னு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ ரொம்பவே துபாய் போலீஸ் வந்து டிஜிட்டலைஸ்டாக இருப்பாங்க, நீங்களே உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக அப்படியே நம்ம மூவ் ஆனோம் அந்த ட்ரோன்ஸோட பார்ட்டில் இருந்து. நெக்ஸ்ட் வந்து என்ன கவுண்டர் அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஹெலி துபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டர் சர்வீஸ் கொடுக்குற ஒரு கம்பெனி. ஸோ அவங்களுடைய ஹெலிகாப்டர்ஸ் ஒன்று, ஏர்பஸ் மாடல் ஹெலிகாப்டர் ஒன்று டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க வந்து என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹெலி டூர், துபாயோடைய ஏர் ஸ்பேஸில் ஹெலி டூர் கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இவங்க வந்து மினிமம் வந்து ஒரு ½ அன் ஹவருக்கு வந்து நமக்கு என்ன சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னா, ½ அன் ஹவர் உங்களுக்கு ஹெலி டூருக்கு வந்து 1500 கிட்ட அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுடைய மினிமம் வந்து 15 மினிட்ஸ்லேருந்து ½ அன் ஹவர், 1 ஹவர் அந்த மாதிரியான நிறைய பேக்கேஜஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஹெலி சர்வீஸ் கொடுக்குற கம்பெனி வந்து இந்த ஹெலிகாப்டர்ஸை வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அடுத்தபடியாக என்ன கவுண்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே மூவ் ஆனோம். நெக்ஸ்ட் கவுண்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் வந்து ஒரு ஹெலிகாப்டர் சர்வீஸ் கம்பெனி தான். அவங்க கம்பெனி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹெலிகாப்டர் மெட்டீரியல் ஷிஃப்டிங், ஹெலிகாப்டர்ஸ்லேயே இந்த ஹெவி மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து ஷிஃப்ட் பண்ணுற ஒரு கம்பெனி வந்து அவங்களுடைய ஸ்டால் வச்சுருந்தாங்க. இப்போ டிராஃபிக்கில் ஒரு சில மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ ஹெவி வெயிட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து இந்த கம்பெனி வந்து இவங்க ஹெலிகாப்டர்ஸில் லிஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிற ஒரு கம்பெனி தான். ஸோ அவங்களுடைய ஒரு சில ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் நீங்கள் அதில் பார்க்குற ஒன் ஆஃப் ஹெலிகாப்டர். ஸோ இந்த ஹெலிகாப்டர் பார்த்திங்க அப்படின்னா இதுவும் ஏர்பஸ் மாடல் தான். அடுத்தபடியாக நெக்ஸ்ட் வந்து என்ன கவுண்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஹெலிகாப்டர்ஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் அண்டு ஹெலிகாப்டர்ஸ்க்கு வந்து கிரவுண்ட் சப்போர்ட் கொடுக்குற எக்யூப்மெண்ட்ஸ், லைட்டிங், ஸோ இந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் தயார் பண்ணுற கம்பெனிஸ் எல்லாம் வந்து இருந்தாங்க. ஸோ இவங்கள்கிட்ட நம்ம ஒரு 2-3 ஒரு ஜெர்மன் கம்பெனியும் ஒரு நெதர்லாந்து கம்பெனி அவங்ககிட்ட நம்ம கேட்டிருந்தோம், நீங்கள் என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் நீங்கள் இதை எப்படி இது பண்ணுறீங்க, சேல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு நமக்கு அவங்க ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம்.
This is a wireless intercom system. Okay. So you attach a base station in the helicopter, Okay. and then you can use a handset like this. Okay. If you disembark the helicopter, you can still talk on the intercom, Okay. and you can use this to transmit. If you're on the ground, you can use the installed radios in the helicopter Okay. to transmit on flight radio, tactical radio, whatever. Okay. It's fully submersible, so during a search and rescue operation, you can have this as a rescue swimmer Okay. and go into the sea. And This is still be on course. this is a radio frequency signal or like direct satellite? It's a UHF Okay. secure communication. Oh, okay. So we transmit on UHF to the helicopter. Oh, okay. Okay. With this one, which is specially designed for the search and rescue market, you can also transmit on VHF, Okay. on maritime frequencies. Okay. So typical, if you're gonna pick up a casualty from a vessel, Okay. if you're hanging down the line below the helicopter, Okay. you can use this one to talk to the helicopter and also to the crew of the ship. Oh, okay. So that was the initial use for it. Nice. Okay, thank you. You're welcome. The LICO is based in Germany, Okay. Bavaria, in Unterhaching, Okay. and we produce ground support equipment for helicopters. Ground supporting most helicopters are Airbus helicopters, but also we have products for other helicopters. Okay. And ground support is meant like ground handling wheels, towing devices, Okay. working platforms. Okay. We are developing in Okay. our company, and we also produce. So we have the milling and turning machines, the Okay. welding places, and Okay. the assembly line in our company. Only in the Germany or you have Only Germany, but Okay, you have a company in UAE? no. you Only are in startup. Germany. The only company is in Germany. Yeah. You are planning to start in the company here? No, not really, because we're a small company and we send the products all over the world. Okay. So our customers are all over the world. Okay. So that's why for us it's a good business from okay. from Bavaria. ஓகே அடுத்து அப்படியே நம்ம வரிசையாக ஒவ்வொரு கவுண்டர்ஸ்க்காக நம்ம மூவ் ஆனோம். ஒவ்வொரு கவுண்டர்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவை சேர்ந்த ஒரு ஹெல்மெட் கம்பெனி இருந்தாங்க. ஸோ இவங்களாம் வந்து இந்த ஹெல்மெட்ஸ் எல்லாம் ஹெலிகாப்டரில் யூஸ் பண்ணுற ஹெட்ஃபோன் வித் ஹெல்மெட்ஸ் நம்ம ஜெட் ஃப்ளைட்ஸ்லலாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரியான ஹெலிகாப்டர்ஸ் அந்த மாதிரியான ஹெல்மெட்ஸ் எல்லாம் வந்து இவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய ஒரு கவுண்டர் வந்து வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் கவுண்டரும் அதே மாதிரியான ஒரு ஹெல்மெட் கம்பெனி தான். ஸோ அவங்களுடைய டெக்னாலஜி ஹெல்மெட்ஸ் எல்லாம் வந்து டிஸ்ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு வேறு கண்ட்ரியோட கம்பெனி. ஸோ ஜஸ்ட் வந்து நம்ம பார்த்துட்டு அப்படியே மூவ் ஆயாச்சு. இதே மாதிரியாக இது இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறது வந்து கிரவுண்ட் எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது லைட்டிங், ஹெலிபேடில் வர்ற லைட்ஸு அண்டு லேண்டிங் நம்ம ரன்வேயில் வந்து பண்ணுற லைட்ஸு. ஸோ இதோட கம்பெனிஸ் தான். ஸோ அகைன் வந்து இந்த ஹெல்மெட்ஸ் கம்பெனி. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து இது ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கம்பெனி தான், ஹெலிகாப்டர்ஸ் அண்டு ட்ரோன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து சிங்கிள் மேன் போகிற ஹெலிகாப்டர். ஸோ ஒரே ஒரு ஆள் ட்ரைவ் பண்ணுற ஒரு ஹெலிகாப்டர். ஸோ இது வந்து புதிய ப்ராடக்ட். ஸோ இவங்களோட புது ப்ராடக்டை வந்து டிஸ்ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய கம்பெனி ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் கவுண்டர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஃபேமஸ் ட்ரோன் ப்ராடக்டை வந்து சேல் பண்ணுற கம்பெனி தான் DJI. ஸோ இவங்களுடைய ஒரு கவுண்டர் இருந்தது. பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய புது டெக்னாலஜி ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து அவங்க இதில் டிஸ்ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஒரு மீடியா சேனலுக்கு வந்து அவங்க பேட்டியும் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அவங்களுடைய புது விதமான ட்ரோன்ஸ் வந்து அவங்க ஃபேமஸாக வந்து கேமரா லைக் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுற மோஸ்ட்லி ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து இந்த கம்பெனியோடது தான். ஸோ இவங்க வந்து லிஃப்டிங் கேமராஸ் வந்து லிஃப்ட் பண்ணுற ஒரு ட்ரோன்ஸை வந்து இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபுல்லி வந்து AI டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணுற இந்த ட்ரோனை பற்றி நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை ஒரு செப்பரேட் வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். அடுத்து நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு ஜெட் இன்ஜின்.
ஃப்ளைட்டோடைய இன்ஜின் மாடல் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பிரெட் அண்ட் விட்னி அப்படின்னு சொல்கிற ஒரு கம்பெனியோட இன்ஜின்ஸ் தான் இது. ஸோ இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஏர்க்ராஃப்ட் இன்ஜின்ஸ் தயாரிக்கிற கம்பெனி. ஸோ அவங்களுடைய இந்த இன்ஜின் மாடலை வந்து டிஸ்ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய புது புது கண்டுபிடிப்புகள் என்ன, இன்ஜின்ஸில் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, ஸோ அதை பற்றிலாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்பஸோட கான்ஃபரன்ஸ் மீட்டிங் நடந்தது. ஸோ அந்த மீட்டிங்ஸ்லலாம் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ் அண்ட் யூஏயோட ஹையர் அஃபிஷியல்ஸ் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மீட்டிங்கை பற்றி பார்க்கலாம். ஸோ அவங்கள என்ன பேசினாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் வீடியோவாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். Follow that exact approach instead of following only a platform approach. I would like to stress on that. Per hour cruising speed and a range of approximately 80 kilometers, which for us, when we did our studies on this, we believe that this is sufficient for addressing about 95% of the current needs in a city environment, connecting, for example, airports to the city and other points of interest to the rest of the city. Okay, so this is sufficient range in order to address that. And of course, as battery technology, as technology evolves, this will grow with time. But we are going with very realistic targets. We do not, in general, overpromise. We prefer to underpromise and overdeliver than go the opposite way. One of the key aspects of this vehicle is noise, because social acceptance for these vehicles that in one point in time we hope will be zooming over city centers at a very high frequency, okay, is noise. In order to achieve social acceptance and achieve minimum impact on communities. So there we are targeting 65 to 70 decibel depending on the purpose of the phase actually of the flight, right? This is extremely low compared to traditional helicopters. We make some of the most silent helicopters in the world as of today, and this, even with that benchmark, is very, very low. And of course, zero emissions. Of course, locally, you have to produce electricity somehow, so depending on your mode of production of the electricity, you might have emissions somewhere, but locally this system does not produce any emissions, and we really believe that fully electric is the way to go. Okay, so we do not believe today in hybrid systems. It's fully electric in order to have maximum impact and move forward in this market. Target markets for this, okay? Taxi service basically from point to point to established points is an obvious one. Air medical services, whether this is organ donor transport basically, or blood transport, or in the future doctor transport, this is another one. These are the two that we are highly focused on today, and we believe that's where you can really start the market. Ecotourism is another one. Here in Dubai you have, we are used to the sight of having two brilliant operators flying our aircraft, Falcon and Dubai Airwing, Heli Dubai. So you are used to what tourism, helicopter tourism means, and ecotourism would be the next one. Again, we work in partnerships, and I wanted to show you a little bit what partnerships mean for us more concretely. We work with private enterprises on many aspects of this. LCI, for example, is one example. As I told you, financing will be a key aspect of this. We are addressing it very proactively in order to bring solutions to the market from the start and be able, when the market is ready, to be there, not just with an air vehicle, which is mature, safe, and fit for the mission, but also with financing solutions and the whole support ecosystem around it. Moving on, we are developing the ecosystems. For example, here in the region, we are partnered in Saudi Arabia with THC to look at the whole ecosystem, whether this is vertiports, ground infrastructure, and operations, as well as regulation, together with our local authority. In Italy, it's the same. We are looking
at it the same way. And then we have specific partnerships, for example, in Norway, with the Norwegian Air Ambulance to develop air medical services and the concept of operation basically in those specific markets, and how we address it, how we customize our vehicle, what do we need in order to be at day one ready to address those services. Then we work with governmental actors. For example, we are the champion in Germany because we produce the vehicle there. This is where we actually have our core of engineering. தேங்க்யூ கைஸ். வீடியோ வந்து அவ்வளோதான். ஸோ இது மாதிரி துபாயில் நடக்கிற ஈவெண்ட்ஸோட வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து இன்ஃபர்மேஷனான ஒரு வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அடுத்தடுத்து நிறைய ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ், அப்புறம் யுஏஇ ரிலேட்டட்ஸ் ஆன வீடியோஸ் எல்லாம் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளானில் இருக்கோம். ஸோ வீடியோவை மறக்காமல் பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச் கைஸ்.